friends, welcome to Tom and Jerry kitchen. இன்னைக்கு நம்ம செய்ய போறது ரெட் பாஸ்தா. ரெட் பாஸ்தாங்கிறது பேரு டொமேட்டோ சாஸ் பாஸ்தா. அது எப்படின்னு டொமேட்டோ பாஸ்தா இன்கிரியன்ஸ் செய்ய போறதுன்னு பாப்போம் friends. Okay, let's see the ingredients. 2 gram pasta, butter, 2 tomato, garlic, chili flakes, red chili flakes, from the oregano. அப்புறம் next finally salt. ஓகே, ஆரிகானோ பாஸ்தா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா பேசில் பாஸ்தா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த தண்ணியை ஆட் பண்ண போகிறேன். ஓகே, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த 100 கிராம் பாஸ்தாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். பாஸ்தா ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில ஆட் பண்ண போகிறேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ஓகே ஓகே இப்போதைக்கு இந்த பாஸ்தாவை கொதிக்குது. அடுத்து நாம் தக்காளி சாஸை செய்ய போகிறோம். ஓகே, 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மிக்சியில் அரைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ரெட் சாஸை ரெடி பண்ண போகிறோம். முதல்ல 15 கிராம் பட்டரை ஆட் பண்ண போகிறேன். நல்லா உருகிருச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் போட்டேன். இப்போதைக்கு இந்த நறுக்கின பூண்டையை ஆட் பண்ண போகிறேன். நல்லா கிளறணும். ஓகே, பூண்டு வாசனை அடிச்சுட்டு கருகிடக்கூடாது, நல்லா வதக்கணும். ஓகே ஓகே இப்போதைக்கு 1 டீஸ்பூன் ஆரிகானோவை ஆட் பண்ணுறோம். நல்லா வதக்குங்க. ஆரிகானோ வாசனை அடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போதைக்கு இந்த டொமேட்டோ பியூரையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இப்போதைக்கு இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ஓகே, இப்போதைக்கு இது பாஸ்தாவில் வடிகட்ட போகிறோம். ஓகே, இப்போ இதை கொதிச்சிருச்சு. இப்போதைக்கு இந்த வடிகட்டுற பாஸ்தாவை ஆட் பண்ண போகிறேன். நல்லா வதக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. ஓகே, இப்போதைக்கு இந்த 1/2 ஸ்பூன் உப்பை ஆட் பண்ண போகிறோம். ஓகே, காரத்துக்கு ஆட் பண்ணலை, இந்த பவுடரை போட்டு அரைச்சிருக்கோம். இப்போதைக்கு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் பவுடரை ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போதைக்கு நானே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு ரொம்ப கம்மியாச்சு. ஆனால் திரும்ப உப்பை ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ரெட் சாஸ் பாஸ்தா இட்ஸ் ரெடி. ஓகே, இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
பாஸ்தா வேற லெவலு. அதுலேயும் அந்த வெண்ணெயில் பூண்டு, தக்காளி சாஸு, ஆரிகானோ, பாஸ்தா, அப்புறம் தேவையான உப்பு, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு வேற லெவலு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நானே இன்வால்வ் கண்டுபிடிச்சிருப்பேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.